ஹலோ மக்களே, இன்னைக்கான இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ரெஃப்ரிஜரேட்டர் தான் வந்து பார்க்குறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 15 to 20K இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர் எல்லாமே வந்து பார்க்குறோம். ஸோ நீங்கள் 25K உங்களுடைய பட்ஜெட் ரெஃப்ரிஜரேட்டருக்கு 25K நீங்கள் வந்து உங்களுடைய பட்ஜெட் இருக்குது அப்படின்னா ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லை எனக்கு 30 to 35K பட்ஜெட்டில் நான் பார்க்குறேன் அப்படின்னாலும் அதுக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 50 to 20K இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர் தான் வந்து பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டையுமே கம்பேர் பண்ணி ப்ரைஸ் வைஸில் எது வந்து கம்மியாக இருக்கோ ஸோ அது எல்லாமே நான் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ என்னென்ன ரெஃப்ரிஜரேட்டர் எதில் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துலாம். கைஸ், ஃபஸ்ட்டே வந்து உங்களுக்கு நான் ஒன்று கிளியர் பண்ணிடுறேன். ஸோ ஒரு மாடல் ஃப்ரிட்ஜ் பார்க்குறோம் அப்படின்னா அது வந்து அமேசானில் என்ன ரேட்டு, ஃப்ளிப்கார்ட்டில் என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்துமே கம்பேர் பண்ணி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 15K to 20K இருக்கக்கூடிய பட்ஜெட் தான் வந்து பற்றி பார்க்க போகிறோம். ஹையரில் அந்த மாதிரி 120 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் தான் 4 ஸ்டார் ரேட்டிங் உள்ளது. ஸோ அமேசான்லேயும் ஃப்ளிப்கார்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா 14,490 வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஹையரில் 120 லிட்டர், இது வந்து பார்த்தீங்கன்னா 5 ஸ்டார் சிங்கிள் டோர் தான். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 15K இருக்கக்கூடிய பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் டோர் தான் வந்து கிடைக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 15,490 வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது அப்படியே வந்து நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு இருக்காங்க. 15,490 வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மோஸ்ட்டாக 15K வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிங்கிள் டோர் தான் வந்து கிடைக்குது. ஸோ டபுள் டோர் வேணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு அட்லீஸ்ட் 20Kக்காவது வந்து போனால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா டபுள் டோர் வந்து கிடைக்குது. ஸோ வேர்ல்பூலில் 184 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்டாரு சிங்கிள் டோரு 2023 மாடலு. ஸோ 11,990 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிடைக்குது இந்த கிரேட் இண்டியன் சேல் ஆஃபரில். ஸோ ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் அந்த டைம் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. லிங்க் எல்லா ப்ராடக்ட்னுடைய லிங்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாத கரெக்டாக பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு வந்து புரியும். ஸோ இப்போ இதே மாடல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் எவ்வளோ அப்படின்றத செக் பண்ணுவோம். சேம் ரேட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேயும் வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டோம். ஸோ இப்போ அடுத்த மாடல் வந்து பார்த்துருவோம். அடுத்த மாடலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சிங்கிள் டோர் தான், சாம்சங் 183 லிட்டரு. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 5 ஸ்டார் ரேட்டிங் உள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா 16,990 வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதனுடைய மாடல்னு வந்து பார்க்கும்போது 2024 இப்போ வந்து லேட்டஸ்ட் மாடல் தான் இந்த இயர் மாடலு. ஸோ இதை அப்படியே நம்ம வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து செக் பண்ணி பார்த்துருவோம். ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அதே சேம் மாடல் 16,990 வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குது. ஸோ மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் எல்லாமே வந்து சிமிலராக தான் இருக்குது, பட் சம்டைம் வந்து பார்த்திங்கன்னா டிஃபர் ஆகுது. அடுத்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங்கில் 183 லிட்டரு 3 ஸ்டார் ரேட்டிங் உள்ளது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 2024 மாடல், இந்த இயர் மாடல் தான். ஸோ 14,990 வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் இன்வெர்ட்டரோடு வந்து பார்த்திங்கன்னா வருது இந்த சாம்சங்கில். ஸோ இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணி பார்க்கும்போது 14,990 சேம் ரேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேயும் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அமேசான், ஃப்ளிப்கார்ட் ரெண்டுத்தினுடைய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய வேலை இல்லை. ஸோ இப்போ இதில் கோத்ரேஜில் 180 லிட்டர் 2 ஸ்டார் ரேட்டிங் உள்ளது. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 12,390 வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணிட்டுருக்காங்க. இது வந்து 2023 மாடலு. ஸோ இதே நம்ம வந்து ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 12,390 அதே சேம் ரேட்டுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கிடைக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதில் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், அமேசான் இல்லை ஃப்ளிப்கார்ட் எதில் வேணாலும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். பட் அந்த டைமில் ஒரு தாட்டி ரேட்டு மட்டும் செக் பண்ணிக்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எல்ஜியில் 185 லிட்டரு. ஸோ 4 ஸ்டார் ரேட்டிங் உள்ளது. இதுவும் 2023 மாடலு. இது வந்து பார்த்திங்கன்னா 15,990 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க அமேசான் கிரேட் இண்டியன் சேலில். ஸோ இதையே நம்ம வந்து ஃப்ளிப்கார்ட்டில் செக் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா 15,990 தான். ஸோ மோஸ்ட் ஆஃப் த டைம் வந்து பார்த்திங்கன்னா சிமிலராக தான் வந்து வருது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹையரில் 240 லிட்டர் 2 ஸ்டார் ரேட்டிங் உள்ளது, டபுள் டோரு. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் டோரு. ஸோ இப்போ இது 20K பட்ஜெட் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டபுள் டோர் வந்து கிடைக்குது. இது எல்லாமே சிங்கிள் டோரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 20Kக்கு நமக்கு வந்து டபுள் டோர் வந்து கிடைக்குது. 20,990 வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹையரோட 240 லிட்டர் 2 ஸ்டார் ரேட்டிங் உள்ளது டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து நமக்கு கிடைக்குது. இதனுடைய பெஸ்ட் அட்வான்டேஜ் இது வந்து பார்த்திங்கன்னா 2024 இந்த இது லேட்டஸ்ட் மாடல். இப்போ அமேசானில் பார்த்தா அதே சேம் மாடல் ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேம் ரேட்டு தான் 20,990 வருது. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்கக்கூடிய ஃப்ரிட்ஜ் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கோத்ரேஜினுடைய 223 லிட்டரு. இது வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்டார் ரேட்டிங் உள்ள ஒரு ஃப்ரிட்ஜு. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 2023 மாடலு. இது டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. ஸோ உங்களுக்கு 20,000 கிட்ட நீங்கள் பட்ஜெட் வந்திங்கன்னா டபுள் டோர் வந்து வாங்கலாம். ஸோ 21,890 வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சேல் பண்ணிட்டுருக்காங்க கிரேட் இண்டியன் சேலில். இது அப்படியே ஃப்ளிப்கார்ட்டில் பார்க்கும்போது சேம் ரேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேல் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்
ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா 2 மாடல் வந்து காமிச்சிருக்கேன். ஸோ லாஸ்ட் 2. ஸோ அண்டர் 15Kல பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் டோர் தான் வந்து கிடைக்குது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு 20K வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டபுள் டோர் வந்து கிடைக்குது. ஸோ எது பெஸ்ட்டுன்னு வந்து பார்த்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கங்க. ஸோ ரேட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் ஆகும். நான் வீடியோவில் காட்டுற ரேட்டே வந்து அந்த டைம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஸோ ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோ எடுக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து ஃப்ளக்சுவேஷன் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதில் மாறுது அதில் மாறுது அப்படின்ற மாதிரி வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அந்த ஒரு டைம் வந்து செக் பண்ணிங்க. அந்த இன்ஸ்டாலேஷன், ஃபிக்ஸிங் சார்ஜு, டெலிவரி சார்ஜு, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாறும். அந்த டைமில் நீங்கள் ஒரு தாட்டி செக் பண்ணிங்க. ப்ராடக்ட்னுடைய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் ஒரு தாட்டி செக் பண்ணிப்பாங்க. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லா பிராண்டினுடைய ரெஃப்ரிஜரேட்டருமே வந்து சொல்லியிருப்பேன். எல்லா கெப்பாசிட்டியுமே வந்து சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ பட்ஜெட் ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க ரெஃப்ரிஜரேட்டர் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. ஸோ இந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்ததுக்காகவே நீங்கள் இந்த வீடியோக்கு வந்து ஒரே ஒரு லைக் கொடுத்துடணும். ஸோ நீங்கள் வேறு பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா வேறு பட்ஜெட்டுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு என்னுடைய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்துக்கேன். ஸோ இதை விட சூப்பரான வீடியோவில் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய்.